Jensen and Nicholson's InSafe Guard Optima exterior emulsion paints Insta color with 7-year performance warranty. Barbie Florips, சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயல்திறன் மேம்பாட்டுக்கான மூலிகை தேநீர். இது பேபி பிங்க் வந்தோனே மேங்கோ கியூப்ஸ் ஆட் பண்ணினோம் கியா. இதுக்கு பேபி பொறுக்கமா? இந்த பொசு தொல்ல தாங்க முடியல. அதுக்கு நீங்க இந்த ஷோ பண்ண கூடாது. Go to hell. I am already in hell. My god. கைதிக்கு அப்புறம் ஐ திங்க் நீங்க சொல்ற தி மோஸ்ட் இஸ் பிகாஸ் ஆஃப் மாஸ்டர். சோ அது தி மூவி இஸ் சோ ஹியூஜ். சோ அதுல ஒரு குட்டி பாட்டா இருக்கேன்னு இட்ஸ் a blessing. This get up overall in the movie itself is is amazing. Minnesota master teaser paakumbodhu I went to Rohini because I want to see that na irken actually teaser la irkena solradhu dhaan pona. Lokesh sir, I will always be grateful to him, and in fact even Andhagaram vandu avarku oru periya pangu irukku. Vijay sir oda fans, I think Vijay sir is so blessed that his fans have been supportive of Vijay sir as well as everyone who associates with Vijay sir. Avanga apdi pannanum avasiyame illa. வந்து உங்களுக்கான ஒரு ஃபீமேல் ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கு, ரெக்கப்படாதீங்க. நிறைய இருக்கு அது. பிஹைண்ட் வாட்ச் மாத்தி யோசிப் அக்னி. இந்த எபிசோட நம்ம கூட நடிகர் அர்ஜுன் தாஸ் அண்ட் அந்தகாரம் படத்துடைய இயக்குனர் விக்னராஜன் இருக்காங்க. வணக்கம் அர்ஜுன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப மீட் பண்றோம். கடைசியா கைதி அப்போ பொதுவாக ஒரு 1 இயர் ஆயிடுச்சு இல்லையா அவங்க படம் ரிலீஸ் ஆகி, இன்னும் மவுஸ் குறையாம அப்படியே தான் இருக்கு. கைதியில எப்படி உங்களுக்கு ஒரு மவுஸ் இருந்ததோ அது அப்படியே தான் இருக்கு. தட் வே அந்த வழியில பாத்தீங்கன்னா யூ ட்ரூலி பிளஸ்ட். தட்ஸ் வாட் ஐ ஃபீல். சோ எப்படி கைதிக்கு அப்புறம்? கைதிக்கு அப்புறம் ஐ திங்க் நீங்க சொல்ற அந்த மவுஸ் இஸ் பிகாஸ் ஆஃப் மாஸ்டர். சோ அது ஐ திங்க் அந்த the movie is so huge, so adhula oru kutti paata irukkenu, it's a blessing, and I think that's why the audience is looking forward, and thankfully Andhagaram vandu in the time release aagudhu. So yeah, neenga sonna maadhiri you are right, it's a blessing again. So we are waiting to watch your performance. Romba eager ah irukku paakkuradhukku. And in the padathula vandu andha oru dialogue onnu irukum, andha puli koondukulla irukkira andha dialogue kadaisiya ivar thirupi avarta kekkumbodhu ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவார் மாஸ்டர் அப்படின்னு. பிடிச்சிட்டாங்க கீழே. நீங்கள் கமெண்ட்ஸில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மாஸ்டர் மாஸ்டர் அப்படின்னு. அந்த அளவுக்கு யூ கான்ட் ஹெல்ப் இல்லையா, அது வந்து தான் ஆகும் அப்படிங்கும்போது மாஸ்டர் ட்ரெய்லருக்கும் மாஸ்டர் படத்தில் நீங்கள் அசோசியேட் ஆனதுனாலையும் என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் எந்த மாதிரியான லவ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு? இல்லை அக்னி, ஐல் பி வெரி ஆனஸ்ட். ஐ திங்க் ஃபர்ஸ்ட்லி நான் எல்லா இன்டர்வியூ முன்னாடி கைதி டைம்லையும் நான் சொல்லியிருக்கேன், எந்த இன்டர்வியூலும் மறுபடியும் சொல்கிறேன், அண்ட் ஃபியூச்சரில் இருக்கிற இன்டர்வியூலும் சொல்லுவேன். லோகேஷ் சார், ஐ வில் ஆல்வேஸ் பி கிரேட்ஃபுல் டு ஹிம், அண்ட் இன்ஃபேக்ட் ஈவன் அந்தகாரம் வந்து அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஐ வில் நாட் டேக் தட் கிரெடிட் அவே ஃப்ரம் ஹிம். ஏன்னா ஐ ஃபீல் தட் ஹி ஹஸ் ஹேண்ட் ஹோல்டட் மீ அண்ட் guided me all this while. And Vijay sir oda fans, I think Vijay sir is so blessed that his fans have been supportive of Vijay sir as well as everyone who associates with Vijay sir. Avanga apdi pannanum avasiyame illa, they can only be fans of Vijay sir, but it's so kind of them, so generous of them to be supportive of me. So definitely yes, avangaloda support illame I don't know if Andhagaram would have got this push, and of course then at least are also backing our project. Yeah. So there is some Vijay sir connect I feel, because at least sir is there, Vijay sir's fans are there, Lokesh sir is there, and the best part is Agni, even in the beginning like I said na yen Lokesh sir solena, I think if I didn't kaidi vandu enak kadikalana maybe Andhagaram would not have made that noise. But I'll say it today, everyone is saying Arjun Das is Andhagaram. I'm going to say this in other interviews also, it has always been and it always will be Vignarajan's Andhagaram. It'll never be Arjun Das's Andhagaram. Ella interview solitta irukken, it was one man's vision, Vignarajan sir's vision, and as a team, yes, we blindly believed in him and we had full faith in him, and we still do. So that is Andhagaram.
ட்ரெய்லர் வந்து அந்தகாரம் ட்ரெய்லர் மாஸ்டர் டீம்ல பார்த்தாங்களா அவங்க ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது மாஸ்டர் டீம்ல பார்த்திருந்தாங்க எவ்ரிஒன் லவ் தி ட்ரெய்லர் லோகேஷ் சருக்கு வந்து ஐ ஹட் சென்ட் தி மூவி ஃபார் ஹிம் டு வாட்ச் இட் ஏன்னா அவரோட ஃபீட்பேக் எனக்கு எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட் ஏன்னா அவர் என்ன கைதியில் பார்த்துருக்காரு மாஸ்டரில் பார்த்துருக்காரு ஐ வாண்டட் ஹிம் டு சி அந்தகாரம் அவர் படம் பார்த்தாரு ஹீ டோல் மீ ஹிஸ் ஃபீட்பேக் அண்ட் ஐ வில் கீப் தட் வித் மீ ஃபார் எவர் அதுக்கப்புறம் ஹீ ஸ்போக் டு விக்னா சார் இஸ் வெல் ஸோ ஐம் கிளாட் பிகாஸ் என்னோட டூ மென்டோர்ஸ் யூனோ ஸ்போக் டு ஈச் அதர் அண்ட் ஐ டோன்ட் திங்க் இஸ் எனி ஒன் ஹூ நோஸ் மீ பெட்டர் தென் விக்னா சார் அண்ட் லோகேஷ் சார் ஸோ கைதி சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி விக்னா சாரை ஃபோன் பண்ணி கேட்டேன் சார் லோகேஷ் சார் படம் ஆஃபர் பண்ணுறாரு சார் என்ன பண்ணுறது ஹீ செட் கோ அஹெட் இப்போ வந்து ஐ கேன் கால் விக்னா சார் அண்ட் லோகேஷ் சார் அண்ட் ஆஸ் தெம் தெர் இஸ் அ ப்ராஜெக்ட் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வருதுன்னா ஐ ஹாவ் டூ டிரெக்டர்ஸ் ஹூம் ஐ கேன் கால் அண்ட் டாக் டு அண்ட் ஆஸ் தெம் ஃபார் தியர் ஒப்பீனியன் விச் இஸ் அ ஹியூஜ் பிளெஸிங் அப்படின்னு விஜய் சார் பார்த்தாரா விஜய் சார் ஏதாவது கமெண்ட்ஸ் ஆன் தி ட்ரெய்லர் இல்லை இல்லை ஐ ஐம் ஹோப்பிங் ஹில் வாட்ச் த மூவி ஒன் வென் இட் ரிலீஸஸ் பிகாஸ் இந்த லாக்டவுன் முன்னாடி ஐ வாண்ட் டு அரேஞ்ச் ஸ்க்ரீனிங் ஃபார் விஜய் சார் தி என்டையர் மாஸ்டர் டீம் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த பேண்டமிக்னால பண்ண முடியல பட் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் வென் யூ ஷூட்டிங் ஃபார் மாஸ்டர்னு சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது சார் ஐ வில் அனி சார் கண்டிப்பாக ஹில் வாட்ச் இட்னு ஸோ தட் இட்செல்ஃப் இஸ் ஹியூஜ் ஃபார் மீ அக்னி அவர் பார்க்குறேன் சொல்லியிருந்தது சொன்னது பெரிய விஷயம் இட்ஸ் இட்ஸ் ஹியூஜ் விஜய் சாரோட ரெண்டு கெட்டப்பில் ஒரு கெட்டப் செம்ம ஒரு ரீச் ஆச்சு அந்த ட்ரிம்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவர் அந்த லுக்கில் பார்த்தது ஸோ உங்களுக்கு ஸ்பாட்டில் அந்த லுக்கில் அவர் பார்த்தது வந்து ஓவாஸ் இட் லைக் கேன் யூ ஷேர் தோஸ் எக்ஸ்பீரியன்ஸஸ் நாட் ஓன்லி தட் கெட்டப் அக்னி அவர் ஹிஸ் கெட்டப் ஓவரால் இந்த மூவி இட் செல்ஃப் இஸ் யூனோ இஸ் அமேசிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதான் சொல்லலை இப்போவும் எனக்கு நம்ப முடியல தளபதி பாருன் டீசரில் நான் இருக்கேன் என்னால் நம்ப முடியல ஏன்னா துபாயில் வாக் சினிமாஸில் உட்காந்து அவரோட படம் பார்த்தது சென்னை தியேட்டரில் உட்காந்து அவரோட படம் பார்த்தது போன வருஷம் பிகில் தியேட்டரில் பார்க்கும்போது ஐ டென்ட் நோ தட் ஐ வில் ஒர்க் வித் விஜய் சார் அகெயின் இட் இஸ் பிகாஸ் ஆஃப் லோகேஷ் சார் அவர் மறுபடியும் நம்பினார் அந்த சான்ஸ் கொடுத்தாரு பட் இட் வாஸ் அன் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ ஸ்டில் கான்ட் பிலீவ் இட் ஆக்சுவலி வென் ஐ சோ தளபதி விஜய் சாரோட மாஸ்டர் டீசர் பார்க்கும்போது I went to Rohini because I wanted to see that na irukken actually teaser la irukken na solradhu dhaan pona because that energy is different but yes unfortunately there's not much I can speak about master but once the release happens now I will come back release aniki yes I will come back I really want to ask ipo vandu ungalkana or female fan base abingiradhu periya level irukku rekkapadainga nariya illa munnu thana sir romba romba adhigama irukku illa girls are crazy adha solli dhaan avanum enakku enna na இவ்வளோ கிரேஸியாக இருக்காங்க உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜஸ்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு ரொம்ப வியர்டான லைக் ரொம்ப என்னடா இப்படி இந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்ச சில தருணங்கள் இருக்கா இருக்கு அது அன்ஃபார்ச்சுனேட்லி ஷேர் பண்ண முடியாது பட் இட்ஸ் அ ஹியூஜ் பிளெஸிங் அக்னி என்னை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா ஃபார் மீ இஸ் ஐ வாஸ் நெவர் ஆன் சோஷியல் மீடியா இப்போ நான் இருக்கேன் ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் இருக்கேன் பட் ஃபார் மீ இட்ஸ் நாட் அபவுட் போஸ்டிங் எனக்கு ஜஸ்ட் டு ரெஸ்பாண்ட் டு தேர் மெசேஜஸ் ஏன்னா டைம் எடுத்து அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க பட் தெர் ஆர் ஆக்வர்ட் மெசேஜஸ் ஐ டோன்ட் நோ எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு எனக்கு தெரியாமல் நான் அப்படியே விட்டுருவேன் நான் பட் மெஜாரிட்டி ஆஃப் த மெசேஜ் ஆர் கம் யூனோ ஹவ் கம் மை வே ஹவ் பீன் வெரி சப்போர்ட்டிவ் அவங்க டைம் எடுத்து அப்படி மெசேஜ் பண்ணணும் அவசியமே கிடையாது அண்ட் யூனோ ஐம் ஜஸ்ட் ஸ்டார்டிங் ஆஃப் பட் தேவ் பீன் சோ சப்போர்ட்டிவ் ஈவன் ஃபார் அந்தகாரம் அண்ட் விச் இஸ் அன் இண்டிபெண்ட் மூவி of course yes it's become big because of Akhil sir but even then they are so happy to you know watch the movie avanga feedback and I'm really looking forward avanga feedback enna va irukum because personally enakku help aavum adu how to choose my scripts ingiradhu it will definitely be helpful but yes there are messages that come there but female fan base appdi na sonnadhu vandu po nariya perukku appdi irundhu irunga brother na solliren நிறைய பேருக்கு வந்து ஃபீமேல் ஃபேன் பேஸ் இருக்கிறவங்களை வந்து நம்ம சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லுவோம் மேபி அவங்கள வந்து அந்த மாதிரி பார்க்குறாங்க பட் உங்களுக்கு அப்படி அமையல யூ நாட் திஸ் சாக்லேட் பாய் டைப்ஸ் ஃபார்ச்சுனேட்லி உங்ககிட்ட இருக்க அந்த ரகட்னஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஸோ அந்த வகையில் உண்மையாகவே நீங்கள் பிளஸ் தான் truly blessed I mean it why ஏன்னா அந்த சாக்லேட் பாய் இமேஜ்ங்கிறது ஒரு ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் இருக்கிறது போயிடும் இது அப்படி போகாது இல்லை இது நீங்கள் சொன்னனால தான் ஐ திங்க் ஆல் ரொமான்டிக் மூவி ஸ்கிரிப்ட்ஸ் தான் வந்துட்டுருக்கு ஆமாம் ஐ எம் ஹோப்பிங் ஆஃப்டர் அந்த காரணம் இன்டென்ஸ் ரோல்ஸ் கம் பேக் பட் இப்போதைக்கு அந்த ரொமான்ஸ் ஜோனில் தான் எல்லாமே வந்துட்டுருக்கு
There is a beautiful romantic script that Vigna sir has. Abhiya? Yes, and wow. I can't wait for people to watch that once we work on that in the future. Very interesting trailer, sir. And the first trailer varumbode or curiosity enak vandiruchu. Wow, bayangaram irukku abingiradha. I'm not exaggerating. Okay. Enak adha dhaan thonuchu. So mudhalla ungalku neenga where are you from? எங்கிருந்து வந்தீங்க லைக் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிங்களா எப்படி இது இதுதான் உங்களுடைய முதல் படமா உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆக்சுவலி நான் ஏடியா ஒர்க் பண்ணேன், டைரக்டர் ராதாமோகன் கிட்ட ஒர்க் பண்ணேன், மொழி அபியும் நானும் ஒர்க் பண்ணேன். ஸோ நடுவில் வெள்ளித்திரைன்னு ஒரு படம் டைரக்டர் விஜயோட ஒர்க் பண்ண ஒரு படம். ஸோ இதுதான் நான் ஏடியா ஒர்க் பண்ண படம். அதுக்கப்புறம் ஐ டிட் அ ஃபில்ம் கால் ஒரே ஞாபகம். ஸோ ஒரு 65% படம் முடிஞ்சு இட்ஸ் ஷெல்ட். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்தகாரம் ஹேப்பன்ட். ஸோ அந்தகாரம் வந்து அதான் வி ஸ்டார்டட் அப் அஸ் அ ஒரு இண்டி ப்ரொடக்ஷன் தான். இந்தியா எப்பப்போ பைசா கிடைக்குதோ வி வெண்ட் ஹெட் அண்ட் வி ஷார்ட் த ஃபிலிம். ஸோ அதுக்கப்புறம் அந்தகாரம்னா என்ன சார்? அந்தகாரம்னா இப்போது இருட்டு கும் இருட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு சூப்பர்லேட்டிவ் டேர்ம் ஆஃப் டார்க்னஸ். பயங்கரமான ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு படம் நல்லாவே தெரியுது. ஸோ இந்த கதை எங்களுக்கு பார்க்கும்போது என்னதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெய்லராக இருந்தாலும் ஏதோ சம்திங் இஸ் ஹிடன். எங்களால் முழுசாக அது என்ன மாதிரியான படம்னு எங்களால் வந்து யூகிக்க முடியல. இந்த கதையை முத முதல்ல நீங்கள் கேட்டதுக்கப்புறம் உங்கள் மனசில் இந்த கதையை பற்றின தோணின முதல் விஷயம் என்ன? இல்லை, ஒரு ரொம்ப இன்டென்ஸான ரோல் தான் அக்னி. இன்ஃபேக்ட் தெர் இஸ் அ ஸ்டோரி அபவுட் அந்தகாரம், அது நான் சொல்கிறேன். ஸோ மெனி இயர்ஸ் ஆஃப் யூனோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காம அம்மா அப்பா அப்போ துபாயில் இருந்தாங்க. ஸோ ஐ வாஸ் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வரல. ஸோ ஐ வாஸ் திங்கிங் ஆஃப் கோயிங் பேக் டு துபாய். சரி, சினிமா வேணாம், ஆக்டிங் குவிட் பண்ணலான்னு சொல்லி வாண்ட் டு கோ பேக் டு துபாய் அண்ட் அட்லீஸ்ட் ரெசியூமே வந்து ஃப்ளோட் பண்ணி பார்ப்போம். பிகாஸ் ஐ வாஸ் அ பேங்கர் முன்னாடி துபாயில், குவிட் பண்ணிட்டு தான் இங்கே வந்தேன். சான்ஸ் இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, சரி ஓகே போய் ட்ரை பண்ணுவோம். பட் அப்பா வாஸ் வெரி கிளியர், ஹீ செட் ஐ டென்ட் சென் யூ டு சென்னை டு கம் பேக் இஸ் அ ஃபெயிலியர். So pursue it, pursue your passion, pursue your dream. And I'm very grateful to my parents because avanga romba supportive ah irundanga. So I was planning to leave for Dubai and I get a call from Vigna sir saying office vaanga oru script onnu irukku. And I know Vigna sir because I had seen his Orinavagam movie teaser and I was blown away with the visuals. I said wow. So I said okay, let me go meet him. மீட் பண்ணார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அவர் எதுக்கு மீட் பண்ணார். ஹி வாண்ட் டு கன்ஃபார்ம் இட் வாஸ் மை ஓன் வாய்ஸ். அண்ட் தென் த நெக்ஸ்ட் டே வாஸ் தி ஆடிஷன். ஆடிஷனாக ஸ்கிரிப்ட் நான் ரைட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. ஸோ அந்த மீட்டிங் போகும்போது ஐ மெட் வித் அன் ஆக்சிடென்ட். லைக் பின்னாடியிலேருந்து ஒரு வண்டி வந்து என் கார் பின்னாடி பேக் வாஸ் ஃபுல்லி ஸ்மாஷ்ட். போலீஸ் ஸ்டேஷன் கே கே நகர் போலீஸ் ஸ்டேஷனில் வண்டியை பார்க் பண்ணிட்டு ஸ்கிரிப்ட் போய் கேட்டு சரி ஐயோ ஆக்சிடென்ட்லாம் ஆச்சு என்னதான் நடக்க போகுதுன்னா நார்மலி அந்த தாட் இருக்கும்ல. Finally, I heard the script and I was blown away. He told me my part. And appove therinjathu romba intense performance irukkira oru role nu therinju. I said, let's start. I went to Dubai for 3 days, came back and we started shooting. Wow. And that's how Andhagaram started. Andhagaram vandu is before Kaidi. Kaidi, before Kaidi. Before Kumki. And, but yes, it's releasing now. Wow, this is surprising. Kaidikku munnadi eppadi ivar correct-a irupaaru abdingra mindset eppadi vandinga? இல்லை, ஆக்சுவலி ஆடிஷன் மாதிரில எதுவுமே பண்ணல. நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணேன் அர்ஜுன் கூட. ஓகே. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதுதான் அவங்க யாருன்னு நமக்கு சொல்லும். ஸோ நான் அவர் அவர்கிட்ட பேசும்போதே ஐ தாட் அவர் இந்த ரோலுக்கு ரொம்ப ஆப்டாக இருப்பார். இந்த படம் இந்தியான ஃபிலிம், அதை கண்டிப்பாக இவர் வந்து சப்போர்ட் பண்ண முடியும் இவரால். இவரோட பிலீஃபும் அதே மாதிரி இருந்தது. நல்ல படம் பண்ணணும் தான், நிறைய படம் பண்ணுறதுங்கிறது ஒரு ட்ராவல், நல்ல படம் பண்ணும் அப்படின்றது. அண்ட் ஆல்சோ கண்டிப்பாக அந்த ஸ்பார்க் அப்போ தெரிஞ்சுது. ஸோ தெரியாமல் இல்லை, அர்ஜுனை நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது எனக்கு தெரியும் வந்து இஸ் கோன் டு கோ கிரேட் ஹைட்ஸ்னு. இதை விட நிறைய போக தான் போகிறார் அவர். ஸோ அதில் டவுட் இல்லை. ஸோ அன்றைக்கே தெரிஞ்சது அது. நீங்கள் அன்றைக்கே அதை கணிச்சிங்க, இப்போ அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லை, அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது நிஜமாவே. அண்டு நானே கைதி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஷாட் அர்ஜுன் ஸ்க்ரீன் வரும்போது எனக்கே அந்த கூஸ் பம் மொமெண்ட் இருந்தது எனக்கு. ஸோ நான் இவ்வளோ வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அர்ஜுனோட, எனக்கு பர்சனலாக தெரியும் ஃபேமிலி மாதிரி. பட் ஸ்டில் பட் லோகேஷ், டைரக்ட் லோகேஷ்க்கு வந்து கண்டிப்பாக தேங்க்ஸ் சொல்லணும், நானும் சொல்லணும். அர்ஜுன் நிறைய இதை சொல்லியிருப்பார் கண்டிப்பாக, நானும் சொல்லணும். பிகாஸ் அந்த ஒரு ஷேட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய அளவில் இந்த படத்தும் ஒரு பூஸ்டாக இருக்குது இல்லையா? கண்டிப்பாக, டெஃபினெட்லி. ஸோ இப்போ அர்ஜுன் அப்படின்னா வெல் நோன் இப்போது எல்லாருக்குமே.
ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்கு வரதுக்கும் ஒன் ஆஃப் த மெயின் ரீசனும் அர்ஜுனன் தான். பட் இட்ஸ் அ சைக்கலாஜிக்கல் சூப்பர் நேச்சுரல் சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஸோ ஓகே, சூப்பர் நேச்சுரல் எலிமெண்ட்ஸ் இருக்குது பட் அது மெயின் தீம் கிடையாது, சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான் மெயினாக இருக்கும். இட்ஸ் அ வெரி இன்டென்ஸ் வாட்ச் அக்னி, அது நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு படமாக இருக்கும். ஸோ யூ கேன் நாட் மிஸ் அ டயலாக் ஒரு சீன், you have to start again. So அது ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ட்ரெய்லரில் வந்த ஷார்ட்ஸ் சீன்ஸில் எது உங்களுக்கு தி பெஸ்ட் மொமெண்ட்டாக இருந்தது? I'm glad you asked. ஏன்னா அவர் ஷூட்டிங் டைமையும் என்கிட்ட சொல்லலையா? ப்ளீஸ் ஓ என்கிட்ட கேட்குறீங்களா? இல்லை இல்லை, அந்த பெஸ்ட்டு இது வந்து நான் ட்ரெய்லரில் வைக்கலை. ஓ ஆமாம், படத்தில் தான் ரெண்டு விஷயம் இருந்தது. எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது, சர்ப்ரைசிங்னா கொஞ்சம் ஷாக்கிங்காகவும் இருந்தது. எனக்கு பிடிச்ச அந்த பெர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து அது படத்தில் தான் இருக்குது. Okay, but shot ah nariya irukku. So your favorite moment from the trailer? And the Arjun and the phone odachittu and the kathuvar illa, it was done in one take, or wide take, a full take one irundhathu. Adu konjam per lengthy ah irukum. Ore edhava dhaan na narrate panna Arjun kitta, nariya takes pola adu actually. First take eh okay, adu andha mari adu செட்டே வந்து அதிர்ந்துருச்சு. ஆக்சுவலி சின்ன சின்ன ரூம் தான் ஒரு செட்டு, ஒரு 10-15 பேர் தான் இருந்தோம் ஆக்சுவலி. பட் அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த இன்டென்சிட்டி அப்போ ஃபீல் பண்ண முடிஞ்சது, பயங்கர ஹாப்பியாக இருந்தது அந்த ஷார்ட் முடியும் போது. இந்த மாதிரி ஒரு ஒரு சீனில் ஒரு ஒரு பர்ஃபெக்ஷனோ ஒரு ஆர்டிஸ்டிக்காக ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போதோ, இப்போ தான் உங்கள் கரியர் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, எவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது உங்களுக்கு அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம்? அக்னி, ஐ அம் நெவர் சாட்டிஸ்ஃபைட், ஐ நெவர் அம் சாட்டிஸ்ஃபைட். இஃப் யூ ஆஸ்க் மீ, கைதியோட பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா எனக்கு பிடிக்காது. ஓகே, அந்தகாரம் டப்பிங் பண்ணும்போதும் ஐ வாஸ் லைக், சார் இல்லை சார் பெட்டராக பண்ணிருக்கலாம். ஸோ ஐ ஃபீல் தட் அண்ட் ஐம் ஷோர் ஐ ஹாவ் த சேம் ஃபீலிங் மாஸ்டர் ரிலீஸ் ஆகும்போதும் எனக்கு தோணும் இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாம். ஸோ ஐம் நெவர் சாட்டிஸ்ஃபைட், ஐ அம் வெரி வெரி கிரிட்டிக்கல். பட் ஐ திங்க் தட் இஸ் பிகாஸ் ஆஃப் விக்னஸ் இஸ் ஃபிலிம் ஸ்கூல். ஏன்னா அவர் ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அண்ட் அன்லெஸ் அவருக்கு பிடிச்ச ஷார்ட் அவருக்கு கிடைக்கலனா வீல் கோ ஃபார் மல்டிபிள் டேக்ஸ். பட் ஈவன் தோ ஹீ ஹேஸ் ஓகே த ஷார்ட், ஐ எம் ஸ்டில் நாட் கன்வின்ஸ்ட். எனக்கு இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் யூனோ பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமேன்னு எப்பவுமே தோணும். ஸோ இஃப் யூ ஆஸ் மீ, எஸ் ஐ லைக் மஜாரிட்டி ஆஃப் மை போர்ஷன்ஸ் த மூவி, நாட் ஓன்லி மைன் பட் ஓவரால் மூவி. யூனோ ஐ ரியலி லைக் பிகாஸ் ஐ சா த ஃபைனல் அவுட். பட் For me, it was more of Vigna sir saying, shot okay. And there was a relief. You know, I didn't monitor it. I don't have the habit of looking at the monitor. If you were okay, then Vigna sir said okay. Even dubbing was the same. Dubbing also was as close to reality. He was very particular. And I didn't dub it. So the entire experience was amazing. Because we had a lot of brainstorming sessions. இப்போது எப்படின்னா அவர் முன்னாடி ப்ரீவியஸ் நைட் ஸ்கிரிப்ட் கொடுத்து இதுதான் டயலாக் இதுதான் சீன்லாம் சொல்ல மாட்டார். வில் கோ ஆன் செட், அவர் டயலாக் சொல்லுவார், இதுதான் மூட், இதுதான் டெம்ப்ளேட், வில் சி 3-4 ஆப்ஷன்ஸ், 3-4 வேரியேஷன் அவர் கொடுத்து அவர் என்ன பிக் பண்ணுறாரோ அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மிடில் யூனோ நியூட்ரல் லெவலில் எவ்வளோ ரியலிஸ்டிக்காக அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி ஐ திங்க் தட் வாஸ் த பிக்கஸ்ட் ப்ளஸ். ட்ரெய்லர் கீழே ஒரு கமெண்ட் ஒன்று இருந்தது, நியூஸ் டைரக்டர் கேட்குறானா, ஐ நீட் மோர் பேஸ் இன் ஃபிலிம் அப்படின்னு அர்ஜுன் தாஸ் சொல்கிறாரு, யார் டேக் மை த்ரோட் அப்படின்னு கமெண்ட். அந்த பேஸை விட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன், டபுள் பேஸ் மாதிரி இருக்கும். அது எந்த அளவுக்கு அது வந்து இந்த கேரக்டருக்கு உங்களுக்கு உதவியாக இருந்தது? எல்லா விதத்துலையுமே உதவியாக தான் இருந்தது. ஏன்னா ஆனால் இது டிசட்வான்டேஜ் என்னன்னா டப்பிங்கில் தான் நிறைய ஃபேஸ் பண்ணோம். Yeah, I had a lot of issues I mean, during dubbing. And na appo radio station irundhen, so 5 hours show host pannu plus dubbing kaalaiyila pannu. So nariya naatkal I was on voice rest, ena kaathu da voice varadhu. So I was on antibiotics, I was on voice rest, yaarukkum pesa mudiyadhu. So I was taking off from radio, I was taking off from dubbing, then finally again, but we had to finish. So andha oru vishayam irundhathu, but I'm hoping we've achieved as close to what we shot, other than as long as we've done that, I think. But that's what I'm saying, no, even okay, so I'm like, okay, parvala, we've achieved it. Then the base da, and the kaalaiyila dub pannuvom, kaalaiyila usually base ka ellarum kaalaiyila endu varu solluvanga, naanga kaalaiyila dub pannum Arjun voice and the base la yosichu paarenga eppadi irundhirukonu. Po indha trailer paathina, trailer e vandu oru kadai kekkara maari dhaan irukku. Adhukku mukkiyamaana kaaranam enna, dialogues ரொம்ப பவர்ஃபுல்லான டைலாக்ஸ் தான் இருந்தது. ஸோ டைலாக்ஸாக இருக்கட்டும், படத்தோட ரைட்டிங்காக இருக்கட்டும், அது எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்தது இந்த படத்துக்காக? கூட யாராவது ஒர்க் பண்ணாங்களா, யாராவது ஹெல்ப் எடுத்துக்கிட்டீங்களா?
ஸோ ஹவ் டிட் தட் ஆக்சுவலி இந்த ஸ்டோரி ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு ஐடியா இருந்தது ஒரு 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 ஃப்ரேம் இருந்தது மைண்டில் ஸோ அப்பப்போ கொஞ்சம் அப்படி மைண்டில் தோணும் போதெல்லாம் ஜஸ்ட் கெப் டெவலப்பிங் ஒரு சின்ன ஐடியா தான் அதுலேருந்து டெவலப் பண்ண தான் அந்த கதை ஸோ இதுக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப டைம் எடுக்கல சர்ப்ரைசிங்லி ஜஸ்ட் ஒரு 3 வீக்ஸ் அதுக்குள்ளேயே முடிச்சிட்டோம் ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டோம் அந்த ரைட்டிங் ஏன்னா இது கொஞ்சம் டஃப்பான ஒரு ரைட்டிங் தான் பட் ஆனால் என்னவோ தெரில அது ஒரு ஃப்ளோவில் எழுதும்போது சீக்கிரமாக முடிச்சிட்டோம் ஸோ இது என்னோட கிளாஸ்மேட் ஒருத்தர் இருக்கான் பிரதாப்னு சொல்லி ஹீ ஒர்க் வித் மீ இன் டயலாக்ஸ் எல்லாம் ஸோ நாங்கள் டயலாக்ஸ் வந்து நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுவோம்னா நேச்சுரலாக எப்படி நம்ம பேசுவோம் ஃப்ளோ அப்படி தான் சில சீன்ஸ் யா நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் முதலே நமக்கு இந்த சீனில் பவர்ஃபுல்லாக இருக்கணும் பட் ரொம்ப ஆன் த ஃபேஸாக இருக்கக்கூடாது அது மாதிரி டெலிபரேட்டாக பிளான் பண்ணி பண்ணோம் சார் யா வினோத் அவர்களை பற்றி கண்டிப்பாக நான் கேட்டேன் ஸோ ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் பண்ணுறாரு அப்படிங்கிறது இந்த படம் பார்க்கும்போதே தெரியுது ஸோ அவருடைய அவர் எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அண்ட் அவருக்கு ஒரு லைக் பிளைண்ட் கேரக்டர் பண்ணுறாருன்னு பார்க்கும்போதே தெரியுது அவர் எந்த மாதிரியான ப்ரிப்பரேஷனுக்குள்ளே நீங்கள் உள்ளாக்குனீங்க சி வினோத் வந்து நான் மகனால் நான் பார்த்துருக்கேன் ஓகே அப்போவே இந்த பையன் ரொம்ப இன்டென்சிட்டி இருக்குது பெர்ஃபார்மன்ஸில் நமக்கு தெரியும் நோட் பண்ணி வச்சுருப்போம் பட் கரெக்டாக அந்த டைமில் சஜஸ்ட் பண்ணது வந்து வாசுன்னு சொல்லிட்டு இந்த படத்தோட இபி அவர் தான் சஜஸ்ட் பண்ணார் உடனே ஐ மெட் வினோத் இன்ஸ்டன்ட்லி அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தோம் உடனே வினோத் கேம் டு த ஆஃபீஸ் பார்த்த உடனே கண் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பிகாஸ் இட் வாஸ் வெரி பவர்ஃபுல் ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது ஸோ இந்த கண்ணையெல்லாம் அந்த ஒரு வெப்பன் மாதிரி இருந்தது ஸோ அதை நான் ஸ்னாச் பண்ணிட்டேன்னா எப்படி இருக்கும் அவனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் ஸோ அப்படியே அந்த அந்த தாட்டை நான் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணேன் வினோத் கிட்டே ஸோ யூஸ் ஆல்சோ லைக் எல்லோரும் என் சொல்லியிருக்காங்க சார் இது எப்படி நான் அந்த விஷுவலி சேலஞ்ச் ரோல் பண்ணணும் எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குனு ஈ டோல் அப்புறம் லுக்கில் கொஞ்சம் சின்ன ரெண்டு மூணு சேஞ்ச் பண்ணணும் ஸோ அதெல்லாம் பண்ணி ப்ரிப்பரேஷன் என்னென்னா அதான் ஒரு ஒரு விஷுவலி சேலஞ்ச் பீப்புளுக்கு ஒரு ஹாஸ்டல் ஒன்று இருக்குது கோடம்பாக்கம்ல ஸோ அங்கே போய் வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணோம் அவங்களோட அந்த ஹாஸ்டலில் வந்து வினோத் ஸ்டேட் தர் ஃபார் 1 or 2 days அங்கே இருந்தார் ஸோ அதே மாதிரி அந்த பசங்களும் நடிச்சிருக்காங்க அதில் இருந்த பசங்களும் ஒரு ரெண்டு மூணு பேர் நடிச்சிருக்காங்க படத்தில் ஸோ அவங்களோட மூவ் பண்ணதுனால ஹீ பிக்ட் இட் அப் அவரோட இதுதான் மேக்ஸிமம் நான் சொன்னது என்னென்னா இந்த படத்தில் எதுவுமே வந்து இவனுக்கு இது அப்ஸ்டக்கலாக இருக்கக்கூடாது இவனுக்கு வந்து பார்வையிலேயே தவிர இவன் வந்து தட்டி தடுமாறி அந்த மாதிரிலாம் இல்லை ஏன்னா நாங்கள் அப்சர்வ் பண்ணி இந்த வீடியோலாம் எப்படி இருந்ததுன்னா அவங்க ரொம்ப நம்மளை விட அவங்க அலர்ட்டாக இருக்காங்க ஒரு கூட்டத்தில் நடக்கிற ஒரு வீடியோ ஒன்று ஷூட் பண்ணோம் அதாவது அவங்க கரெக்டாக அந்த கூட்டத்துக்கு நடுவில் போகிறாங்க ஸோ அந்த மாதிரி இருக்கணும் வினோத் எந்த ஒரு இதுவும் இந்த ஸ்டம்பிள் ஆகுறது தடுமாறுறது அது இருக்கவே கூடாது இந்த படத்தில் அப்படின்னு நாங்கள் ரொம்ப கிளியராக இருந்தோம் ஸோ மற்றபடி எல்லாமே அவரோட இதுதான் ப்ரிப்பரேஷன் எல்லாமே இது இந்த பாயிண்டர்ஸ் தான் நான் கொடுத்தேன் ப்ரிப்பரேஷன் வந்து அவரோட தான் ரைட் அண்ட் அர்ஜுன் உங்களோட ரோல் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக ரொம்ப சோகமாக வெரி பார்த்தாலே தெரியுது இருக்க இருந்துக்கிட்டே இருக்கு அந்த முகத்தில் ஸோ நீங்கள் அதுக்கு ஏதாவது எந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆனீங்க இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்கும் ஸோ உங்களுக்கு ஏதாவது அந்த ப்ராசஸ் இருந்ததா ஆர் ஜஸ்ட் நீங்கள் ஷூட்டுக்கு முன்னாடி உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்படி போயிடுவீங்களா இல்லை அது ஐ டென்ட் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணுங்க ஏன்னா only fitness I gave up and the character vandu or failed cricketer I think when shoot start pannumbodhu I was extremely fit but when I shot the first day I realized in the character ku body indha mari you know set agadhu nu solli then I decided to give up my fitness but adukapram I think Vigna sir had handholded me to see in terms of endha alavuk intensity venum shooting time there was no problem I think after we finished shoot that character stayed with me I think even today my character name is Vinod adu engyo irukku enak ipo thonu yeah because see, I'm not a trained actor Agni I can't go on set because Vinod is a brilliant actor like I still remember one time we shoot panniterundom pesiterundom didirna sir said shot ready டக்குனு கண்ணாடி போட்டு ஹீ காட் இன் டு கேரக்டர் ஐ இஸ் லைக் ஐ கான் டூ தட் ஐ நீட் மை டைம் ஐ ஸ்பெண்ட் டைம் ஆன் செட் யூனோ ஐ டாக் டு விக்னா சார் வில் ஹாவ் சம் பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் ஹீ இஸ் அமேசிங் பட் ஃபார் மீ ஐ திங்க் ஆஃப்டர் த மூவி வாஸ் ஓவர் எனக்கு அந்த கேரக்டர் இஸ் ஸ்டில் சம்வேர் தேர்னு எனக்கு தோணுது இட் டுக் அ டோல் ஆன் மீ டெஃபினெட்லி இந்த கேரக்டர் வந்து இட் வாஸ் அ மோஸ்ட் அவ்வளோ படங்கள் பண்ணல பட் இட் வாஸ் எக்ஸ்ட்ரீம்லி டஃப் டு புல் திஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரீம்லி டஃப் அட்லி எப்படி இந்த ப்ராஜெக்டில் வந்தார் ஸோ நான் சொன்னேன் இண்டிபெண்ட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம் படம் சரி ஒரு 70% வரைக்கும் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம் அப்பப்போ ஃபன் கிடைக்குதோ அப்பப்போலாம் ஷூட் பண்ணி சின்ன ரொம்ப லிமிட்டட் க்ரூ தான் அப்போ வந்து பேஷன் ஸ்டுடியோஸில் வந்து சுதன் சொல்லி சீதக்காதி படம்லாம் பண்ணாங்க இல்லையா சீதக்காதி கப்பல் அவர் வந்து ஹி காட் இன் டச் வித் மீ சேம் இந்த ப்ராஜெக்ட் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் நாங்கள் அக்வயர் பண்ணுறோம் அந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் என்ன சொன்னேன்னா
ஸ்கிரிப்டை கொடுத்துட்டேன், சரி நீங்கள் படிங்க, நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுத்துட்டேன். அவர் அன்றைக்கே கூப்பிட்டார், ஐ திங்க் அன்றைக்கி இல்லை அடுத்த நாள் காலையில் கூப்பிட்டாரு, நான் படிச்சிட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம் பார்க்கலாமா அப்படின்னாரு. நான் சொன்னேன் 20 மினிட்ஸ் வேணால் காட்டுறேன் அப்படின்னேன். ஸோ 20 மினிட்ஸ் தான் பார்த்தாரு, தென் ஹி அக்வயர்ட் இமீடியட்லி, அது உடனே 1 வீக்கில் நடந்துச்சு. ஸோ தென் எல்லாமே சீக்கிரமாக ஷூட்லாம் முடிச்சு போஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாமே முடிச்சு எடிட்டில் தான் டைரக்டர் அட்லி பார்த்தார் படம், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அது ஃபைனல் ப்ராடக்ட் இல்லையா இல்லையா, ஸோ அதனால் காப்பியெல்லாம் ரெடி பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள் நீங்கள், ஏன்னா விஎஃப்எக்ஸ் எதுவுமே முடிக்கல, டப் பண்ணது இருந்தது, எடிட் லாக்காக இருந்தது, அவ்வளோதான். ஸோ நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஸ்கோர்லாம் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வைங்க, கிரேட்லாம் பண்ணி ரெடி பண்ணி வைங்க. நான் அதுக்குள்ளே பிகில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஸோ அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னாரு. ஸோ கரெக்டாக அவர் அதை முடிக்கிறதுக்கும் நாங்கள் ப்ரிண்ட் ரெடி பண்ணுறதுக்கும் சரியாக இருந்தது, பார்த்தாரு, தென் ஹி கேம் ஆன் போர்ட். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு கண்டிப்பாக இவ்வளோ பெரிய ஒரு நாய்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு இந்த படத்துக்கு, ஒரு சின்ன படம் ஒரு இவ்வளோ அட்டென்ஷன் கிடச்சிருக்கு. ஸோ மியூசிக் அண்ட் விஷுவல்ஸ் வந்த காரணம், ஓகே மியூசிக் வந்து வேற ஒரு பிரதீப் குமார் கண்டிப்பாக பார்ப்பீங்க, கண்டிப்பாக வேற ஒரு ஜோன் ஆஃப் பிரதீப் குமார் வந்து, ஏன்னா நானே இப்போ தான் பார்த்துருக்கேன் அது. அப்படியா? ஏன்னா ஃபர்ஸ்ட் டே நான் பிரதீப் கிட்ட வந்து ஸ்கிரிப்டை நரேட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன், அவர் நீலாங்கரையில் இருந்தார் அப்போது மீட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபோன் பண்ணார் 2 ஹவர்ஸில், விக்னான் அவர் தீம் மியூசிக் அமைச்சிருக்கேன் உங்களுக்கு கேளுங்க அப்படின்னு கேட்டால் செம எக்ஸைட்டடாக இருந்தது. அப்போவே புரிஞ்சிச்சு ஓகே, நான் ஒன்று நினச்சேன் அவர்கிட்ட இருந்து கிடச்சிது எனக்கு வேறு, பட் அதுதான் ரொம்ப ஆப்டாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா இமீடியட்லி ஷூட் போயிட்டு இருந்தது அப்போது, அப்போவே அவர் பாஸ்டன் போய் ஸ்கோர் பண்ணிட்டார் படத்துக்கு, ஒரு செஷன் வந்து ஸ்கோர் பண்ணிட்டோம். அந்த ஸ்கோர்லேருந்து நாங்கள் சூஸ் பண்ணதான் சாங்ஸ் படத்தில் இப்போது சாங்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ஏன்னா அது ஸ்கோராக ட்ரீட் பண்ணாமல் சாங்ஸாக ட்ரீட் பண்ணலாம் அப்பயே பிளான் பண்ணோம், அந்த ஸ்கோர்லேருந்தே நாங்கள் சாங்ஸ் வந்து எவால்வ் ஆகிடுச்சு அதுலேருந்து. ஸோ படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கோர் நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டோட கொலாபரேட் பண்ணி நிறைய பேரோட கொலாபரேட் பண்ணார். ஸோ நிறைய ஆர்கெஸ்ட்ராவோட கொலாபரேட் பண்ணார். மியூசிக் வந்து ஒரு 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 டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ தட்ஸ் ஹவ் இட் ஹேப்பன் பிரதீப்போட. ஸோ விஷுவல்ஸ் வந்து எட்வின் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் தான் சினிமாட்டோகிராஃபர், ரொம்ப லிமிட்டடான ஒரு க்ரூ தான், லைட்டிங்லாம் ரொம்ப கம்மி தான். ஸோ அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கா, பட் ஆனால் நல்லா வந்திருக்கு, நாங்கள் நினச்சதை நாங்கள் பண்ணிட்டோம் அவ்வளோதான். ஸோ அதேமாதிரி கிரேட் வந்து பாலாஜின்னு சொல்லிட்டு சூப்பர் டிலக்ஸ்லாம் பண்ணார், அவர் தான் என் ஃப்ரெண்டு தான், அவரும் அவரோட எஃபர்ட் மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி இந்த லுக்கு வர்றதுக்குன்னா எட்வின் பாலாஜி இவங்க தான் ரீசன். யா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெய்லர் கொடுத்துருக்கீங்க, படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஆப்வியஸாக க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் 24th அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ யோ வேர்ட்ஸ் ஆடியன்ஸ்க்காக அபவுட் அந்தகாரம். அபவுட் அந்தகாரம், ஸோ அந்தகாரம்ங்கிறது வந்து ஹானஸ்டான ஒரு படமாக இருக்கும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் அங்கே இட்ஸ் வேர்ல்டு, நீங்கள் உள்ளே போயிட்டு வெளில வரா மாதிரி தான் இருக்கும் அந்த படம் வந்து. ஸோ அதுக்கு இவர் சொன்ன மாதிரி என் விஷன்னு சொல்கிறாரு, என் விஷன் இருக்கணும்னா அதுக்கு எவ்வளோ பேரோட பிலீஃப் இருக்கணும். ஸோ அவ்வளோ பேரும் பிலீவ் பண்ணாங்க, என்ன பிளைண்டாக நிஜமாக அர்ஜுன் சொன்னாங்க, பிளைண்டாக தான் பிலீவ் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ ஐ திங்க் ஆஸ் அ டீம் விவ் டன் அவர் பெஸ்ட். ஸோ இனிமே ஆடியன்ஸ் வந்து அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது அவங்களோட வேர்டிக்ட் தான். ஸோ ஐ எம் ஸோ ஹாப்பி, யூனோ அக்னி, ஐம் ஸோ ஹாப்பி. ஏன்னா விக்னேஷ் சார் கேம் மீ அ சான்ஸ் இன் அந்தகாரம், ஹி இன்ட்ரடியூஸ் மீன் அந்தகாரம், ஐ எம் ஸோ ஹாப்பி டு இன்ட்ரடியூஸ் ஹிம் டு எவ்ரிவன் டுடே. யூனோ ஐ வாண்ட் ஹிம் டு கம் ஃபார் ஆல் த இன்டர்வியூஸ், ஐம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி தட் யூனோ ஐ எம் ஏபிள் டு டூ தட். ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ப்ரவுட் ஃபீலிங் ஆக்சுவலி. இது அவருக்கு இன்டர்வியூஸ் எல்லாம் பிடிக்காது, தெரியுது, ஹி இஸ் நாட் ஆன் சோஷியல் மீடியா இஸ் வெல், பட் இப்போ இருக்கார் ட்விட்டர் அண்ட் இன்ஸ்டால இருக்காரு, கொஞ்சம் நாள் ஆக்டிவ். But yes, very, very, and not, you know, the entire team is an amazing team. Vinod, yeah. Pooja, Misha, Kumar sir, Rail Ravi sir, ellarume, it's a complete team effort, but all thanks to So interview mulukku apdiye konjam and the bass voice konjam control panni pesitinga, engalukku vande kadaisiya and the interview mudiyum bodhu or dialogue oda nama mudichiralam from the trailer andha kaaranam irundhu. I am already yeah. Okay, ready? Start camera, action. You want to say go to hell? No. Solli denga agni paravala. Go to hell. I am already in hell. My god. Enak appadi theater la ukkanda and the details la ketta or feel. Thank you. Thank you. I have to thank you. You didn't ask for lifetime settlement, so thank you. Kandipa kekka maten ungalukku pesi. Thank you. Salichu poi irukku nambaren. Thank you. Thank you so much Agni. I'm so happy to be back here after 1 year. Yeah, good to meet you again. உங்களையும் அடுத்தடுத்த கட்டத்தில் உங்களை பார்க்கறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ சார், ஆல் தி பெஸ்ட் ஃபார் அந்தகாரம். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ண தான் போகிறோம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். 52 லட்சம் பேர் எங்கள் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jensen and Nicholson's InSafe Got Optima Exterior Emulsion Paints in Chakala with 7-year performance warranty. Barbie Floor Ups, சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் செயல்திறன் மேம்பாட்டுக்கான மூலிகை தேநீர்.